இதுதான் தேசாவரம். இதை கண்டென்ட் திப்பிலின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம திப்பிலி பற்றி பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க நம்ம பேஜில் போய் செக் அவுட் பண்ணுங்கள். திப்பிலி வர பிளான்ட்டோட ரூட் பகுதி தான் இந்த கண்டென்ட் திப்பிலி. இது சளி, இருமல், உடல் வலி, மூட்டு வலின்னு மட்டும் இல்லாமல் கேஸ்ட்ரிக், டைஜஷன் ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால், நெஞ்சரிச்சல் குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஆல்சோ இந்த தேசாவரம் நம்ம மைண்டுக்கு ஒரு ரிலீஃப் கொடுத்து நல்ல தூக்கம் வர ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இதை இப்போ எப்படி எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். இந்த தேசாவரமை பவுடர் பண்ணி ஹனியில் கலந்து சாப்பிட்றதுனால டைஜஷன் ப்ராப்ளமுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை பாலில் கலந்து எடுத்துக்கிட்டால் இதில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் உடல் வலி, மூட்டு வலியை சரி செய்யும்னு சொல்கிறாங்க. கோல்ட் அண்ட் காஃப் இருக்கிறவங்க இந்த பவுடரை கஷாயம் மாதிரி வச்சு மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 நேரம் எடுத்துக்கலாம். சீக்கிரம் க்யூராக ஹெல்ப் பண்ணும். இந்த கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஃபாலோ ஃபார் மோர் வீடியோஸ்.